अनेक आयु अलग व्यूवर्स वनक इनकी दिनचर्य डेली रेजिमन काले एंद्रिच नाम पड़नों अभी आयुर्वेदम पार्कल काले ब्रह्म मुहूर्त उठे ब्रह्म मुहूर्त एंद्रिका ब्रह्म मुहूर्त सूर्य उदय मूणु मणि ने आ मणि की सूर्य उदिका और मूणु मणि ना मूणु टू आईम नाम एंद्रिको अंदर टाइम एंद्रिका स्वस्थम आरोग्य रक्षा नम्बर आरोग्यम वाक रक्षिक प्टक्शन आगे रेडविद ब्रह्मपुत्र एंद्रिचद कुछ नेर उ नम उ मनस पी सको एपड़ी अब एंद्रिच नम्बर अंडियो मलमूत्र वेद काले कड़ पड़े काले कड़ पड़क अत पलवा काले कड़ वर्द अब काले एंद्रिचाले मोदा नईटे साप्त से अर्थ नाजिको काले एंद्रिच नम्बर उड़े अड़न फर्स्ट पड़ता रहा मुख्यमंत्री अब मोदा नईट फुटा सापड़ी से शक्तियों मलमूत्र पल वि स्टार्ट पड़े कड़ कषाय कड़ कषायम अभी कारम कसप तुर्प इत मूण रसत पल वी पल विरा आना इनकी नाम पड़ रहा अब फुल इनिपा पेस्ट यूस पड़ रहा इसप अब नम वेपूच यूस पड़ो आलंगूची इतमी कुचिका यूस पड़ो बट इले अब दक्षिण गांधी रेड लेबल दापर रहा पिड़ी अम्म वांगी यूस पड़ना अदमारी यार रोम साफ्टा पल वि अभी पाती ब्रश्लू हार्ड मीडियम साफ्टन वह इतना सर डस्ट आगे वांदीवें अब बेदी आगे मेरे उड़ सर रहा साफ्टा पल विपोद रोम हार्ड पल वि अंत पल वि मुड़चदा कणुक अंजनमे कणुक मईरा अब पेण्क मटम आणुकूड़ा कणुक अंत मईबूद अंत कणी एक्सा स्टोर आगे अभी वेपो नम कणपा ना पाता एल वयसकार कणाड़ी पड़ी मुना चाहे आणुम पेणों कणई पटा अणुक वर्त कण वार्त और रेना डी पड़ा मुझे और रेल पड़ोबूद अंत कणल प्रश्न नम कड़ी अवश्यम वादा अद मूणा नस्यम नस्यम मूक ऊत्पड़ अभी इ पाती यार काले तुम्हल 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 तलवली तले की कुछ तल फिर वे अभी कंटिन्यूस प्रच्न अंद प्रच्ने अलग इक नस्यम पड़े अभी प्सिजर मूणा नालावे पड़ोना तांूल सेवन वाल पाक सुणाब चिना सुणाबूक मोटा मुना वाटी एल वा इला मरपी वजह मरपटे नम वे वर्णा एलोम वेटा पड़ेंगे कल्याण एलोमोड़ा और पड़क नम्बर जीर्ण मंडल सर आम एक्सक्रीशन डी अलते ईसिया वे कैलशियम सत् कल मुझे वैसा एल वो अलग नम्बर तपचिक याड़ा पिता उड़ अलसरव अलसर सरी पड़कों वत आरमचा अतदा अभ्यंग अभ्यंग उड़ेक अभ्यंग नित्यम आचरे डी डी उड़ेकें डी डी वयोधिक जर वयोधिक तलीपल नमक और पुष्टि बलमेल कूड़ा तले का पाद श्रेष्ठ डेली पड़ोरा अभी नाम से नम्बर कण पारो कण पारव संबंध प्रच्ल वरादा आक्टिवा यार तलकूड़ा चली जास्तियावें चली जास्तिया तल चली जास्तियावचल सरमान कंपा एचाचे अतरा व्यायाम एक्सरसाइज पड़नों आचार्य एक्सरसाइज अभी लाइटा कुछ तेजिका पत्नी इवेद उड़को अदक पलिए ड्रेस और वाकिंग चिना चिना वार्म अप एक्सरसाइज एलाम एक्सरसाइज पड़े चिना चिना विधि उचंदर मूक वेतरी अब एक्सरसाइज निपाटो नाक वाक वेतरीचना नहीं डीहड्रेट आईटी अर्थम अब पाती एक्सरसाइज पड़ेना हेविया एक्सरसाइज पड़ी रोम टयडा इन ग्रूपा कालचि पेपर पड़ी टीवी पाक नम मोशन पोचा पल वि सापा हरीपरिया
ஓடுற ஒரு லைஃப் ஸ்டைலாக இருக்குது. ஸோ ரெண்டு லைஃப் ஸ்டைலையும் மாற்றிட்டு கண்டிப்பாக ஒரு சின்ன லை சின்ன எக்ஸசைஸ் ஃபுட்டு ரொம்ப ஹெவியாக பண்ண வேண்டாம். உச்சந்தலையிலும் மூக்களையும் வேர்த்ததுன்னா கண்டிப்பாக நிப்பாட்டிடணும். ஒருத்தவங்களுக்கு தான் எப்போவுமே உச்சந்தலையிலையும் மூக்களையும் வேர்க்கதே அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உடம்புல சூடு ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவங்க எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா யாருக்கெல்லாம் உடம்பு ரொம்ப சூடு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வியாயாமம் எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அதை சரி பண்ணிவிட்டு நம்ம இந்த உடற்பயிற்சிகள் செய்யலாம். செஞ்சதுக்கப்புறம் அடுத்து செய்ய வேண்டியது குளிக்க போகிறது. குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா இப்போலாம் சோப்பு யூஸ் பண்ணுறோம். ஆனால் முன்னாடி காலத்தில் எதுவுமே சோப்பு யூஸ் பண்ணதில்லை. அந்த கரம்ப மண் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஆற்று மண் உள்ளே இருக்கிற நைஸான மண்ணுகள் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா பைத்தமாவு கடலை மாவில் சோறு வடித்த தண்ணி இல்லைன்னா அரிசி கழுவ தண்ணியை மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. இன்னமும் போச்சு அப்படின்னா அந்த சுகந்த திரவியங்கள் ரத்த சந்தனம் சந்தனம் பதிமுகம் பத்மகம் உப்பளம் அதெல்லாம் போட்டு சுவாசனை திரவியங்களை வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போது நாங்களாம் பொதுவாக இந்த கொரோனா டைமில் என்ன அட்வைஸ் பண்ணுவோம் அப்படின்னா போட்டு குளிக்கிறதுக்கு சோப்பை காட்டிலும் பெஸ்ட்டு 3 பங்கு பைத்தமாவு 2 பங்கு வேப்பிலை பொடி அதில் கொஞ்சம் கூட மஞ்சள் பொடியை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசி கழுவின தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா உடம்பு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சோப்பே தேவையில்லை. ஆக்சுவலாக சோப்புங்கிறதும் ஹை கெமிக்கல். அது மாதிரி தலைக்கு ஷாம்பும் தேவையில்லை. சீக்கா பொடி இஸ் பெஸ்ட். சீக்காலே இப்போ ஏகப்பட்ட ஆடிங்லாம் இருக்குது. அந்த வெந்தயம் போடுறது, எலுமிச்சம்பழம் போடுறது, செம்பருத்தி போடுறது, இந்த மாதிரி இதெல்லாம் குளிக்கிறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கணும். உடம்புக்கு தேய்க்கிறதுக்கும் தலைக்கு தேய்க்கிறது ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிக்க உட்காரோம். குளிக்க உட்கார போகும்போது ரொம்ப முக்கியமான ஒன்று உடம்புக்கு நல்லா சூடு தண்ணி ஊற்றலாம். சின்ன ரொம்ப சூடில் ஒரு சின்ன சூடு நெகச்சூடுன்னு சொல்கிறத உடம்புக்கு ஊற்றலாம். ஆனால் தலைக்கு சுடு தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ எல்லோரும் என்ன சுடு தண்ணியில் வந்து தலையிலேருந்து ஊற்றி குடிச்சிடறாங்க. தலையில் சுடு தண்ணி ஊற்றி குடித்தா நம்மளோட பலம் போயிடும். கண்ணு பிரச்சனைகளும் காது பிரச்சனைகளும் காலுக்கு சவுண்டும் கண்ணு சூடாகி கண்ணு பிரச்சனைகளும் வர ஆரம்பிச்சிடும். சுடு தண்ணி குளித்தாலும் தலைக்கு ரொம்ப ஊற்ற வேண்டாம், உடம்புக்கு ஊற்றலாம். உடம்புக்கு ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும். அது ஒரு சின்ன சூடு போதும். இல்லை அப்படின்னா பச்சை தண்ணியில் குளிக்கணும் அப்படின்னா பச்சை தண்ணி கூட ரொம்ப குளிர் இல்லாமல் ஒரு ரூம் டெம்பரேச்சருக்கு அதை கொண்டு வந்துட்டு நம்ம தாராளமாக குளிக்கலாம். நம்ம இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒரு தினச்சரியம் காலையில் எப்போ எழுந்திரிக்கிறது, பல் வளர்க்குறது எப்படி, பல் வளர்க்குறதுக்கு அந்த கசப்பு காரம் கைப்பு இந்த சுவை உள்ளதை தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதை நம்ம மாற்றிக்கணும். ரெண்டாவது கண்ணுக்கு அஞ்சலம் எழுதுறது, மூக்குக்கு நிச்சயம் பண்ணுறது, தாம்பூல சேவனம், அப்புறம் உடம்பு ஃபுல்லுமே எண்ணெய் தேய்க்கிறது. எண்ணெய் தேய்ச்சி முடிச்சுட்டு எக்ஸசைஸ் பண்ணுறது. எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு தலைக்கு போடுறதுக்கு பவுடரு, உடம்புக்கு போடுறதுக்கு பவுடர் ரெடி பண்ணிவிட்டு அந்த சுடு தண்ணினா தலைக்கு சூடு இல்லாமையும் உடம்புக்கும் சூடாகவும் நம்ம தண்ணியை ரெடி பண்ணிவிட்டு இந்த பவுடரை போட்டு நம்ம குளிச்சோம் அப்படின்னா நமக்கு உடம்புல தேவையில்லாத கொழுப்புகள் நிற்காது, வெயிட்டு கம்மியாக இருக்கு. பொடி போட்டு குளிக்கிறதுல அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்கின் டிசீஸ்கள் எதுவுமே வராது. ஸோ இதில் ஏதாவது சந்தேகம், எப்படி நசியம் பண்ணுறது, எப்படி அஞ்சனம் பண்ணுறது, வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். அடுத்த வீடியோ பார்க்குற வரைக்கும் நன்றி.